கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய சென்னந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் பாலகோபாலா பக்தை லதா பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பக்தியினுடைய மார்க்கத்தை பற்றி பார்ப்போம். வாருங்கள். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை ஆராயும் போது பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்ற குறியீடு அடிக்கடி பேசப்படும். BMI என்று சொல்வார்கள். அதன் அளவு தெரிந்தால் நமது உடல் ஆரோக்கிய நிலை என்ன, அதில் குறை இருந்தால் அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்று மருத்துவர் நமக்கு சொல்வார். அதே போலதான் நமது பக்தி நிலை என்னவென்று தெரிந்து கொள்ள நமது மருத்துவர் கிருஷ்ண பகவான் பக்தியினுடைய மார்க்கம் இண்டெக்ஸ் பற்றி சொல்லியிருக்கிறார். இதுவும் BMI பக்தி மார்க்கத்தில் குறியீடு. நான்கு நிலைகள் சொல்லப்பட்டுள்ளன. இவை தாமச, ராஜச, சாத்விக மற்றும் நிர்குண பக்தி நிலைகளாகும். நாம் முதலில் தாமச பக்தி நிலையை என்னவென்று தெரிந்து கொள்வோம். நம்மில் பலர் இதே நிலையில்தான் இருக்கிறோம் என்று சொன்னால் சரியா? பார்ப்போம். நாம் பெரும்பாலும் தினமும் கடவுளை பிரார்த்தனை செய்துவிட்டுத்தான் வேலைக்கு கிளம்பி செல்வோம். அப்படியும் நமக்கு நேரம் இல்லவென்றால் போகும் வழியில் ஒரு பிள்ளையாரையோ அல்லது மற்ற கோயில் தெய்வங்களையோ ஒரு நிமிடம் கடவுளை வணங்கிவிட்டு செல்வோம். அதன் பின் எப்போதும் போல் நம் வேலையை செய்யும்போது பிறரை பார்த்து பொறாமைப்படுவது, அதாவது பிஸ்னஸில் பெரிய ஆளாக வேண்டுமென்று குட்டி குட்டியாக சில சூழ்ச்சிகள் செய்வது என்று சில தவறுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் நமக்கு பக்தி இருந்தாலும் பொறாமை, சூழ்ச்சி, ஜீவஹிம்சை போன்ற எண்ணங்களும் சேர்ந்தே நம்மை ஆட்டி படைக்கின்றன. அதனால்தான் நமது பக்தியின் பயன்கள் குறைந்து கொண்டே போகிறது. இப்போது ஒத்துக்கொள்கிறீர்களா? நம்மில் பலர் இந்த பக்தி நிலையில்தான் இருக்கிறோம் என்பது. இதற்காக நாம் வருந்த வேண்டாம். பொறாமையையும் சூழ்ச்சியையும் ஜீவஹிம்சையும் தாக்கத்தை படிப்படியாக குறைக்க எடுத்தாலே போதும். அடுத்த பக்தி நிலை என்னென்று பார்த்தால் ராஜச பக்தி நிலையாகும். இங்கே என்ன நடக்கிறது? விக்கிரக பூஜை அல்லது கடவுள் படத்திற்கு பூ போட்டு பூஜை செய்து உருவ வழியில் கடவுளை வணங்குவது. இந்த நிலையில் பெரும்பாலும் நமது தேவைகள், வேண்டுதல்கள் இறைவனிடம் எனக்கு காசு வேண்டும், பணம் வேண்டும், புகழ் வேண்டும், பெருமை வேண்டும் என்று தினம் இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைத்து நாம் வணங்குகிறோம். பகவான் நம்முடைய மனசாட்சியாகவே நம்முடைய ஆத்மாவில் இருக்கிறார் என்பதை அறியாமல் இருப்பதுதான் இந்த ராஜச பக்தி நிலையே ஆகும். அடுத்த நிலை, மூன்றாவது நிலை. அது என்னவென்று பார்ப்போமா? சாத்விக நிலை. இந்த நிலையில் நாம் பகவானை மகிழ்விக்க செய்வதே குறிக்கோளாக இருப்போம். அது என்னவென்று பார்ப்போம். பல வகையான பூஜைகள் செய்வோம், புனஸ்காரங்கள் செய்வோம், இறைவனை மகிழ்வித்து பாவங்களை போக்கிக் கொள்வோம் என்று நினைப்போம். இதையும் ஒரு கடமையாக நினைத்துத்தான் செய்வோமே தவிர பகவானிடம் அதிக ஈடுபாட்டுடன் செய்வதே இல்லை. இந்த நிலையில்தான் நாம் வேறு, கடவுள் வேறு என்ற எண்ணத்திலே நாம் இருப்போம். இது தாமச ராஜச பக்திகளை விட சாத்விக நிலை மேம்பட்டதுதான் என்றாலும் நான்காவது நிலையை விட சற்று குறைவானதுதான். அது என்னவென்று நாம் இந்த நான்காவது நிலையை பற்றி பார்ப்போம். அதுதான் நிர்குண நிலை. இந்த நிலையில் நமக்கு எந்த எதிர்பார்ப்புகளுமே இருக்காது. அதாவது என்னவென்று பார்த்தால் செல்வம், மதிப்பு, மரியாதை, பாவங்கள் கழிதல் போன்ற எந்த எதிர்பார்ப்பும் நம்முடைய மனம் பகவானுடைய நல்ல குணங்களை எண்ணியவாறே அவரை தினமும் வணங்கி அவருடைய நாம சங்கீர்த்தனை நித்தம் பாடி ஒரு நொடிப்பொழுது கூட விடாமல் அதையே தொடர்ச்சியாக செய்வதுதான் ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். பகவானது வைகுண்டத்தில் வசிக்கும் இடம் கொடுத்தாலும், அவரிடம் உள்ள செல்வங்களை அள்ளி நமக்கு கொடுத்தாலும், தன் அருகில் இருக்க இடம் கொடுத்தாலும், அவரை போன்ற திருமேனியே கொடுத்தாலும் எதுவும் எனக்கு வேண்டாம் அப்பா என்று சொல்வதேதான் இந்த நிலை. திருமூலர் சொல்வார், ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈஸ்வரோடு ஆசை அருமின்கள் என்று நிர்குண நிலைக்கு உதாரணமாகும். இப்போது நாம் தெரிந்து கொண்டோமா நம்முடைய பக்தி நிலை எது என்பதை ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிலருக்கு இன்னும் சற்று தெளிவாக தாமச நிலையில் என்ன முயற்சிகள் செய்கிறோம்,
வேறு என்ன முயற்சிகள் கூட்டினால் ராஜச சாத்விக நிர்குண நிலைக்கு போக முடியும் என்று தெரிந்து கொள்ள ஆசை இருக்கும். அது என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதனால் நாம் நிச்சயம் அனைவரும் இந்த பக்தி நிலையில் கட்டாயம் முன்னேறி செல்லுமாறு நாம் கிருஷ்ணனை பிரார்த்திப்போமாக. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.